சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிருங்க. அந்த ஃபன் பண்ற வீடியோ தான் வரும். அதாவது இப்படி ரோட்ல போறவங்க பிடிச்சி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இப்போ நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் வீடியோ. இப்போ நம்ம உட்காந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், தள்ளு வண்டி. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம வச்சுருக்கோம். அப்புறம் போலீஸ் வச்சுருப்பாங்க, ஹேண்டில் மைக். இது பேர் வந்து ஹேண்டில் ஸ்பீக்கர். அதாவது இதை வச்சு நம்ம போலீஸ் இந்த மேலே டவர் மேலேக்கெல்லாம் பேசுவாங்களா அந்த மாதிரி. அப்புறம் விளம்பரத்துக்காக தேவைப்படுறது. வாங்க இதை இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணி இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அன்பாக்சிங் பண்ணி ஃபன் பண்ணலாம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த கீழே இருக்கிற லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த டேப்பை பிரிக்கலாம். பிரிச்சுனையும் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துனையுமே நம்ம ப்ராடக்ட் தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலரில் இருக்குது. ஆனால் நம்ம வந்து ப்ளூ கலர் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ப்ளூ கலர் பார்க்கவே பாருங்கள், லைட் ப்ளூவில் செம்மையாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பேட்டரியை சார்ஜ் போடுற அடாப்டர். இதை வந்து பேட்டரி ப்ளக் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இதுதான் வந்து நம்ம மொபைல் டைப் தான், சி டைப் சார்ஜர் தான். அதில் கூட நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். அப்புறம் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரி இருக்குது. 2600 mAh பேட்ரி, நல்லா பவராக இருக்கும். அப்புறம் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே பலன்னு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த இடத்துல தான் பேட்ரி போடணும்னு நினைக்கிறேன். வாங்க பேட்ரி போட்டு செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நான் 10 நிமிஷம் சார்ஜ் போட்டுருவேன். சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இது எப்படி சார்ஜ் போடணும்னா இதை வந்து இப்படி எடுத்துக்கணும். இந்த அடாப்டரு நம்ம இப்போ இது வழியாக போட போகிறோம். போட்டு இந்த ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். இது வந்து ப்ளஸ், இது மைனஸு. இந்த மைனஸ் பாயிண்டில் வச்சு இப்படி அமுத்தி இப்படி விட்டுட்டு நம்ம நார்மலாக ப்ளக் எடுத்து நம்ம வீட்டில் ப்ளக் பாயிண்டில் போட்டாலே போதும். நான் போய் சார்ஜ் போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேட்ரி வந்து நல்லா ஃபுல்லாக சார்ஜ் போட்டாச்சு. 1 hour இருந்தாலே போதும் ஃபுல்லாகிரும்னு நினைக்கிறேன். ஃபுல் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வந்து நம்ம ப்ளக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ஏன் வந்து வெளியே இருந்து உள்ளே வந்துட்டோம்னா நம்ம வீடியோ எடுக்கிறது வந்து பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. மெயினாக அதுதான் நம்மளுக்கு இது. அதனால தான் உள்ளே வந்துட்டோம். வாங்க இப்போ வந்து நம்ம பேட்ரி வந்து நம்ம இதில் இன்சர்ட் பண்ணி பார்க்கலாம். இன்சர்ட் பண்ணி நல்லா இதை போடலாம். பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்விட்சு. இதுதான் வந்து ஆன் பட்டன். இது வந்து ரெக்கார்ட் பட்டன். அதாவது நம்ம ரெக்கார்ட் பண்ணி விட்டோம், அது வாட்டுக்கு இந்த தேஞ்ச ரெக்கார்டும்போம்ல அந்த மாதிரி ரெக்கார்டு அது வாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இது ப்ளே பண்ணுறது, மியூசிக் போடுறது. இது வந்து அலாரம், டாக் அந்த மாதிரி. இது சவுண்டு வைக்கிறது, சவுண்டு கம்மி பண்ணுறது, சவுண்டு வைக்கிறது. இது வந்து நம்ம மைக்கில் பேசுறதுக்கு. வாங்க இப்போ ஆன் பண்ணி பேசி பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணுறதே பேசி பார்க்கலாம். எல்லாரும் NS Vlogs சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ ப்ளே பண்ணிடலாம். எல்லாரும் NS Vlogs சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிருங்க. வாங்க இப்போ ப்ளே பண்ணலாம். எல்லாரும் NS Vlogs சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆச்சரியமா இருக்குது. ரோட்டில் போகிறாங்களா என்னைய பார்க்குறாங்க. ரொம்ப சவுண்டாக இருக்குது. வாங்க அடுத்து என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து என்ன பட்டன் இருக்குன்னா அது டாக் அலாரம். பார்த்தீங்களா, அலாரம் ஜம்முன்னு இருக்கு. பார்த்தீங்களா, இது போலீஸ் அலாரம். இதெல்லாம் வச்சோம்னா நம்மளுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் அடுத்து நம்ம என்ன பார்த்தோம்னா சிங்கிள் வேவ். இங்கே பாருங்க, இது வந்து நம்மளே மைக்கில் பேசுறது. இதை அமுத்தி விட்டு ஹலோ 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 வாங்க பேசலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள், காமராஜர் கல்வி தந்த காமராஜருடைய பர்த்டே. அதை பற்றி நம்ம ஊருக்கு ஒன்று சொல்லுவோம். வாங்க நம்ம மொட்டை மாடியில் நின்று சொன்னோம்னா தான் எல்லாத்தையும் கேட்கும். வாங்க மொட்டை மாடி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. கீழே வந்து பாதி பேருக்கு தான் சொல்ல முடியும், அதனால் மேலே வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டாகு, இதை வச்சு நம்ம நிறையா ஃபன் பண்ணலான்னு நினைக்கிறேன். இதை வச்சு ஃபன் பண்ணோம் அப்படிங்கிறதுனா நீங்கள் வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ கண்டிப்பாக அந்த ஃபன் பண்ணுற வீடியோ தான் வரும். அதாவது இப்படி ரோட்டில் போகிறவங்களை பிடிச்சி இந்த சவுண்டு வந்து நிறையா பேர்த்த ஃபன் பண்ணுறதுக்காகும். இதை வந்து நிறையா பேருக்கு ஃபன் பண்ணும். அப்புறம் காவல்துறை நம்ம நண்பர்கள், அவங்களுக்கு வந்து இது நிறையாவே யூஸ் ஆகும். ஏன்னா இவங்க காவல்துறைகள் ரவுண்ட்ஸ் போவாங்க நிறையா இருக்குது. அதுக்குள்ளே இந்த மியூசிக் வச்சுக்கலாம். ரியல் போலீஸ் மியூசிக் தான். இதை வச்சுட்டு நீங்கள் ரவுண்ட்ஸ் போகலாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை தடுக்கிறதுக்காக இது போகலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ் ஆகுன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்க இப்போ நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முக்கியமான நாள். அதாவது இன்றைக்கி வந்து
ஜூலை 15, அதாவது நம்ம கல்வி கண்டு இருந்த காமராஜர் ஐயா அவருக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. அதுக்காக வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு நியூஸ் சொல்லலாங்கிறதுக்காக தான் இதை தூக்கி மேலே வந்திருக்கோம். வாங்க. அதாவது என்னன்னா, இது நம்ம பேசுறது இப்போ எல்லாத்துக்குமே கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா வந்து காமராஜர் வந்து 200 ஸ்கூலுக்கு மேலே கறந்து வச்சிருக்காரு. அவர் வந்து உண்மையாகவே ஒரு அறிஞர். எப்படி சொல்றதுன்னா வந்து அவர் படிக்காதனாலும் மற்றவங்க படிக்கணுங்கிறக்காக வந்து அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் போடணும். ஓகே. அப்புறம் வந்து இது வந்து உங்களுக்கு நிறையாவே யூஸ் ஆகும். நிறைய வியாபாரம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வேணுன்னா வந்து கீழே இது கடையோட ஷாப் அண்ட் லிங்க் எல்லாமே கொடுக்குறேன். வேணா நீங்களும் வாங்கிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். ஃப்ரெண்ட்ஸ், என்எஸ் ஃப்ளாக்ஸில் வந்து பாய் சொன்னதுக்கப்புறமும் வீடியோ வரும். ஏன்னா நம்ம சேனல் அப்படி. அதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 650 வரும். நம்ம ஷாப்லேயே இருக்குது. வேணால் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் பை பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது புது ப்ராடக்ட் அன்பாக்சிங் பண்ணணும், வேறு ஏதோ வீடியோ காமெடி வீடியோ வேணும், எது வேணாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். அந்த வீடியோ நம்ம போடலாம்.